Hello everyone, so welcome to this session. நான் உங்கள் மணி. இந்த வீடியோவில் மே 25, 26 இருக்கக்கூடிய முக்கியமான நினைப்புகள் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணிடலாம். ஆக்சுவலாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு அப்டேட்டட் வீடியோ வந்து இருக்கு. ஸோ எப்படி ஐபிஎல் நடந்துச்சு, ஐபிஎல் என்னென்னலாம் நம்ம இம்பார்ட்டண்டாக வந்து தெரிஞ்சுக்கணும், அது எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சிட்டேன். சரியா, நம்ம சீட்டை வந்து போட்டாச்சு. இதுக்கப்புறம் ஒரு என்ன சொல்ல, இன்னைக்கு ஈவினிங் வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து நான் பப்ளிஷ் பண்ணிடுவேன். சரியா, அதை வந்து கண்டிப்பாக பாருங்கள் அந்த வீடியோவை. ஏன்னா அதில் வந்து நான் நிறைய விஷயங்கள் ஒரு என்ன சொல்ல ஃபுல் அனலைஸ் பண்ணி ஒரு ஒரு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு என்ன சொல்ல எல்லாமே அதில் வந்து இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ தான் நான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது இன்னைக்கு ஈவினிங் நான் வந்து திரும்ப எப்பயும் போல வந்து ஒரு இதில் வந்து பப்ளிஷ் பண்ணிடுறேன். சரியா, இன்னைக்கு 25, 26 இருக்க நடப்புகள் எல்லாம் பார்த்துடலாம். நாளைக்கு வந்து 3 நாள் கவர் பண்ணிடுவேன். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27, 28, 29 இந்த 3 நாள் நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ தொடர்ந்து நம்ம செஷனுக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு 1 இயருக்கான பேங்கிங் கோர்ஸ் அண்ட் தென் பார்த்தீங்கன்னா SSC கோர்ஸ், அதுக்கப்புறம் LIC கோர்ஸ் எல்லாமே நம்ம kaneeshreenalogics அப்படின்ற ஆப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற நம்பருக்கு எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம வீடியோட லிங்க் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா LIC ADO ரிசல்ட் வந்துச்சு. ஸோ நிறைய பேர் நம்ம பசங்கள்லாம் மெயின்ஸ் கிளியர் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து அப்படியே அவங்களா பாசமாக வந்து அவங்களே இன்டிமேட் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மக்களே. ரியலி ஹாப்பி அபவுட் இட். ஸோ அதுதான் எங்களுக்கு வந்து வேணும். அதுதான் எங்களை இன்னும் நல்லா ஸ்பீடாக வந்து ஓட வைக்கும். சரியா, எதுவுமே வேணாம் மக்களே. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நீங்கள் அஃபேர்ஸ் கோட் என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் கேஆர் அப்படின்ற கூப்பனை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆலி கோல்டில் என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் கேஆர் அப்படின்ற கூப்பனை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மெயினாக நம்மளுடைய இந்த கண்டென்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அஃபேர்ஸ் கோட் தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஷாராக வந்து இந்த கண்டென்ட் நமக்கு ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். எல்லா பேங்க் ஆஸ்பிரண்ட்டுக்கும் ஒரு பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபேர்ஸ் கோடோட இந்த கரண்ட் அஃபேர்ஸ் செஷன் தான் யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் தென் உங்களுக்கு ஏதாவது டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா maestro_money அப்படின்னு தான் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி. தாராளமாக நீங்கள் எப்போனாலும் என்னை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன கொரிஸ் இருந்தாலும் கேளுங்க. அண்ட் தென் நம்ம இதில் மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ மென்டர்ஷிப் ப்ரோக்ராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் ரேட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேஷனல் நியூஸ் வந்து போகலாம். அதாவது மேரி லைஃப் மேரா ஸ்வாஷ் செகரார் அப்படின்ற ஒரு இதை வந்து லான்ச் பண்ணாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது மினிஸ்டர் ஆஃப் ஹவுசிங் அண்ட் அர்பன் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஒரு மெகா கேம்பெயின் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த கேம்பெயினோட பேர் என்ன அப்படின்னா மேரி லைஃப், என்னோட லைஃப், மேரா ஸ்வச், என்னுடைய சுகாதாரம் அப்படின்ற மாதிரி எங்கள் சுகாதாரம், அப்புறம் வந்து ஸ்ரீஹார் அப்படின்ற ஒரு விஷயம். இது எதுக்காக அப்படின்னா அதாவது RRR அப்படின்றது வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்காக. முன்னே படத்துக்கு வந்து பேர வேணாம். அந்த RRR அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ரெடியூஸ், ரீயூஸ் அண்டு ரீசைக்கிள் அப்படின்றது. இது மெயினாக என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் வேஸ்டேஜ் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா, அதை தாண்டி வந்து வேஸ்டேஜ் அப்படின்றது வந்து கம்மி பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட கொண்டு வரப்பட்டது தான். ஸோ அப்போ இந்தியாவோட ஹவுசிங் அண்ட் அர்பன் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஹர்தீப் சிங் பூரி அப்படின்றவர் தான் இதை வந்து கொண்டு வந்துருக்கிறாரு. அவர் தான் இந்த மெகா கேம்பெயின் அப்படின்றது வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. சரி, இதை வந்து RRR அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, இல்லைனா 3R அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த 3R என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ரெடியூஸ், ரீயூஸ் அண்ட் ரீசைக்கிள் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஸோ இது மூலம் என்ன சார் செய்ய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அர்பன் ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த ஸ்வச்ச பாரத் மிஷன் அர்பன் 2.0 மூலம் வந்து தன்னுடைய வெல்த் அப்படின்றத வந்து மெயின்டைன் பண்ணணும். அதாவது ஒரு வெல்த்தி சொசைட்டி அப்படின்றது வந்து மெயின்டைன் பண்ணணும். கிளீனஸ், அதாவது எதுலேருந்து இந்த வேஸ்டேஜ் அப்படின்றது வந்து ஒழிச்சு கட்டி நல்ல ஒரு வெல்த்தியான ஒரு இதை வந்து நம்ம வந்து பூஸ்டப் பண்ணணும் அப்படின்றாங்க. அப்போ எப்படி சார் இந்த வேஸ்டேஜ் அப்படின்றது நம்ம வந்து சரி கட்ட முடியும் அப்படின்னா ஒன்று என்ன பண்ணுவாங்க, நம்ம ஏரியாலாம் ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, உடனே தீயை வச்சு கொளுத்தி விட்டுருவோம். அது என்ன பண்ணுவோம், இன்டைரக்டா இன்னொரு பொலிஷனா மாதிரி நம்மளை வந்து தாக்கி வரும், தாக்க வந்து கொண்டு தான் இருக்கும். அப்ப என்ன அப்படின்னா ஒரு விஷயம் எப்போ அழியும் அப்படின்னா இன்னைக்கு நான் யூஸ் பண்ற ஒரு பேனாவை நான் வந்து திருப்பி ரீசைக்கிள் பண்றேன். இந்த பேனா பார்த்துருக்கீங்களா, சிம்பிளி வந்து பார்த்தீங்கன்னா இங்க் ஊத்துற பேனா பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் லாங் லைஃப்பை யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம்னா அதை நம்ம திரும்ப இங்கை வந்து ஊற்றி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி தான் ஒரு விஷயத்தை நீங்கள் ரீயூஸ் பண்ணணும். அதே மாதிரி எந்தெல்லாம் வேணாம் அப்படின்றமோ அதை வந்து கொஞ்சம் கம்மியும் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து உன்னானா விஜயகாந்த் சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்கவே மாட்டீங்களே, எப்போ பார்த்தாலும் அதே யூஸ் பண்ணிக்கிறீங்க, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரே விஷயத்தை யூஸ் பண்ணிட்டா எப்படி அப்படின்ற மாதிரி இருக்கு. யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள், ரீயூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி அதை ரீசைக்கிளிங் பண்ணி வேற பொருளாக நம்ம வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது மெயினாக ஜீரோ அந்த வேஸ்டேஜ் அப்படின்றது வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்காக தான். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமானது இந்த மோன்லாம் சென்மோ அப்படின்ற ஒரு ஃபெஸ்டிவல்.
ஸோ ஒரு கிரேட்டஸ்ட் ஃபெஸ்டிவல் மக்களே, லடாக்கோட இந்த மோன்லாம் சென்சோ ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்றது. இது லடாக்ல வந்து அந்த வருடம் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கிரேட்டஸ்ட் அதாவது ப்ரேயர் ஃபெஸ்டிவல்னு சொல்லுவாங்க. எல்லாருமே சேர்ந்து ஒன்னா சேர்ந்து ஒரு ப்ரே பண்ற மாதிரியான ஒரு ஃபெஸ்டிவல் தான் இந்த லடாக் மோன்லாம் சென்ஸ்மோ ஃபெஸ்டிவல் அப்படின்றது. இது மெயினாக வந்து அந்த புத்திஸ்ட் அதாவது மோக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த புத்திஸ்டர்ஸை வந்து அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதை வந்து பரப்பக்கூடியவங்களா இருக்கிறாங்கல்ல, அவங்கள தான் வந்து மோக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க மூலம் தான் இந்த இது வந்து பரப்பப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டாலே இன் லடாக்ல. அண்ட் தென் இன்டர்நேஷனல் நியூஸ் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாடா குரூப் அப்படின்றவங்க வந்து the only Indian frame in PCG list for the top 50 most initiative frames 2023. இதில் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது யார் அப்படின்னா ஆப்பிள் நிறுவனம் தான். என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது போஸ்டன் கன்சல்டிங் குரூப் அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த போஸ்டன் கன்சல்டிங் குரூப் அப்படின்றது வந்து வெளியிட்டு வருஷம் வந்து டாப்ல வந்து இருக்க கம்பெனி உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடுது. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய த மோஸ்ட் இனிஷியேட்டிவ் அதாவது இனோவேட்டிவ் கம்பெனிஸ் 2023 ரீச்சிங் த நியூ ஹைட்ஸ் இன் ஒரு அன்சர்டனிட்டி டைம். இது அன்சர்டனிட்டி டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா டைம் வந்து நம்ம வந்து எஸ்பெஷலி அதை தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்திலையும் கூட அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய பரிமாணம், அவங்களுடைய உச்சகட்டம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ஒரு ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தட் இஸ் ஒன் அண்ட் ஒன்லி நம்மளுடைய டாடா குரூப் அப்படின்றவங்க தான். ஸோ அந்த டாடா குரூப் தான் இதையும் வந்து பண்ணுறாங்க. இன்றைக்கி நம்ம நியூ பார்லிமெண்ட் பில்டிங்கை வந்து பில்ட் பண்ணோம். இந்த நியூ பார்லிமெண்ட் பில்டிங்கையும் யார் தான் வந்து கட்டி கொடுத்தா அப்படின்னா டாடா டெக்னாலஜி அப்படின்றவங்க தான் வந்து பில்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ 50 டாப் கம்பெனிஸில் ஒன் ஆஃப் த கம்பெனியாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டாடா குரூப் அப்படின்றவங்க இருக்காங்க. அதில் எத்தனாவது பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20th பொசிஷன், 20வது பொசிஷனில் வந்து இருக்காங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து இருக்கிறது நம்பர் 1 பிளேஸில் வந்து இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்பிள் அப்படின்ற ஒரு நிறுவனம் நம்பர் 1 பிளேஸில் வந்து இருக்காங்க. நம்பர் 2ல வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்லா நிறுவனம் வந்து இருக்கிறாங்க. நம்பர் 3ல வந்து யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமேசான் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து இருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நோட்டபிளி இந்த டெக் கம்பெனிஸ் வந்து டாப்பில் வந்து இருக்கிறது ஒரு மாதிரியான வளர்ச்சிக்கு வந்து ஒரு இதுதான். இது என்ன அப்படின்னா இன்டர்நேஷ்னலில் வந்து நம்ம இந்தியா அதிகமாக சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேரில் தான் அதிகமான லாபங்களை ஈட்டு கொண்டிருக்கு. அப்போ மேபி இது வந்து கொஞ்சம் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பரிமாணத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் குளோபல் கார்பன் அந்த ப்ரைசிங் ரைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, இந்த குளோபலோட கார்பனோட ரைஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வேர்ல்ட் பேங்க் ஒரு ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூஸ் கலெக்டட் குளோபலி வைஸ் த கார்பன் ப்ரைசிங் ரைஸ் டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85 மில்லியன் இன் 2022. இதில் 85 மில்லியன் அப்படின்ற அளவுக்கு வந்து வருவாயை வந்து ஈட்டியிருக்கிறாங்களா. ரெக்கார்டோட ஹை அளவு வந்து இந்த எமிஷன் கண்ட்ரோலுக்காக கலெக்ட் பண்ண ரெவன்யூ அப்படின்னா எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா சும்மா சொல்லிகிட்டே இருந்தால் போதுமா, கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மிஷின்ஸு எக்யூப்மெண்ட்ஸு அது இது ஆன பொண்ணுன்னு இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே வாங்கி ஒரு ரெக்கார்ட் பிரேக் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ டிஸ்பைட்டிங் த சேலஞ்ச் அதாவது கான்சென்ட் ஃபார் த கவர்மெண்ட் ஃபேஸிங் த ஹை இன்ஃப்ளெக்ஷன் ஃபிஸ்கல் ப்ரெஷர் அண்ட் எனர்ஜி கிரைசிஸ் இதெல்லாம் தாண்டி இந்த எமிஷன் ட்ரேடிங் சிஸ்டம் அப்படின்றது வந்து உருவாக்குறாங்க. அதான் இடிஎஸ் அப்படின்றது. அது மூலம் இடிஎஸ் அப்படின்னா நம்ம வந்து அப்படின்னு பார்த்தோன்னே நமக்கு வந்து ஒரு ஆள் ஞாபகம் வருவார். ஓகே, ஸோ அதான் இந்த இடிஎஸ் இந்த எமிஷன் ட்ரேடிங் சிஸ்டம் அப்படின்றவங்க மூலம் என்ன பண்ணப்படுது அப்படின்னா 85 பில்லியன் அப்படின்ற அளவுக்கு வந்து ரெவன்யூ வந்து ஜென்ரேட் செய்யப்படுகிறது. இது வேர்ல்டு பேங்க் வந்து வெளியிட்டிருக்கிறதாப்பா. அதான் அந்த ஸ்டேட் அண்ட் அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் அண்ட் ட்ரெண்ட்ஸ் ஆஃப் கார்பன் ப்ரைசிங் 2023 அப்படின்றாங்க. சரி, இப்போ இந்த ரெவன்யூ கலெக்டட் அதாவது 2021 எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 2022 வந்து நமக்கு 2022 85 பில்லியன் டாலர் அப்படின்ற அளவுக்கு வந்துருக்கு. அதுவே 2023 2021 84 பில்லியன் டாலர் அப்படின்ற அளவுக்கு வந்து இருந்திருக்கு. குறிப்பிடத்தக்கது, மிக முக்கியமானது. ஸோ இது வந்து வெளியிட்டது யார் அப்படின்னா ஸோ இனோவேட்டிவ் ஃபார் கிளைமேட் அப்படின்றவங்க, அதாவது I4C அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இம்பார்ட்டன்ட் ஞாபகம் வச்சுக்கணும் யார் அவங்க அப்படின்னா I4C அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. I4C அதாவது இது நீங்கள் என்ன சொல்லணும் F ஃபார் அப்படின்ற மாதிரி டினோட் பண்ணுவோம். ஸோ இனோவேட்டிவ் ஃபார் கிளைமேட் அப்படின்றவங்க தான் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து எங்கே ஒரு இந்த ஆர்கன் இந்த ஃபிளாக்ஷிப் ப்ரோக்ராம் வந்து நடத்தப்பட்டுச்சு வேர்ல்டு பேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்போ ஸ்பெயினில் தான் இது வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஸோ எப்போ இருந்து எப்போ அப்படின்னா 23 to 25 மேல வந்து நடத்தப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான ஈவெண்ட் மக்கள். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா சங்காய், டோக்கியோ, மும்பை எமர்ஜ் த டாப் டேட்டா சென்டர் மார்க்கெட் இன்
ஏசியன் பசிபிக் அசோசியேஷன் ரீஜன் அப்படின்றதுல வந்து அதாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த கேனைட் ஃப்ராங்க் அப்படின்றவங்க வந்து ரிப்போர்ட் வந்து வெளியிட்டிருக்காங்கப்பா. அதில் வந்து இந்த டேட்டா சென்டர் அப்படின்றது அதிக அளவு டெக்னாலஜிஸ் வந்து யூஸ் பண்ணுறது, டேட்டா கலெக்ஷன் வந்து பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் நம்பர் 1 பிளேஸில் வந்து இருக்கிறது அப்படின்னா நம்மளுடைய சங்காயின் சைனா தான் நம்பர் 1 பிளேஸில் வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அளவு கெப்பாசிட்டி வந்து நம்மளால் ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு வந்து அவங்க கெப்பாசிட்டி வந்து உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2692 மெகாவாட் அப்படின்ற அளவுக்கு வந்து உருவாக்கியிருக்காங்க. 2வது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டோக்கியோ இருக்குது. டோக்கியோ இன் ஜப்பான் வந்து இருக்குது. அது எவ்வளோ அப்படின்னா 2575 மெகாவாட் அப்படின்ற அளவுக்கு வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போ இந்தியாவில் ஒன் ஆஃப் த அதாவது ஃபினான்ஷியல் கேபிட்டல் ஆஃப் இந்தியா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நம்ம மும்பையின் மகாராஷ்டிரா தான் என்ன பண்ணப்படுது இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் 3rd பிளேஸில் வந்து இருக்குது. இந்தியாவில் நம்பர் 1 பிளேஸில் வந்து இருக்குது. சரியா, ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து எவ்வளோ சார் நம்ம டேட்டா கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2337 அப்படின்ற அளவுக்கு வந்து நம்ம வந்து டேட்டா வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. சரியா, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன சார் சொல்ல வராங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு டேட்டா கலெக்ஷன் அப்படின்றது வந்து இதில் வந்து மெயினாக என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம டெக்னாலஜியை வந்து வளர்க்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ புதிய இனோவேட்டிவ் மெத்தட்ஸ் வந்து வரும். அப்போ புதிய இனோவேட்டிவ் மெத்தட்ஸ் எது வரும் கம்பேர் டு தி ப்ரீவியஸ் அப்படின்றது தானே இருக்கும். ஸோ ஃபார்வர்டு எதை வந்து இது பண்ணோம் அப்படின்னா பேக்வேர்டில் யாரெல்லாம் இருக்கா அப்படின்றத வந்து பார்க்கணும். அப்போ 1 by 1 பார்த்து மக்கள் டேட்டாவாக இருக்கட்டும் அதாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்து வச்சிருக்கிறது. ஸோ இந்த விஷயம் அப்போ என்ன பண்ணப்படுதாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேனைட் ஃப்ராங்க் அப்படின்றவங்க வந்து இவங்க மட்டும் இதை வந்து வெளியிடாமல் டிசி பைட் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து இருக்காங்க. டிசி பைட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா சென்டர் அப்படின்றதுனுடைய ரிசர்ச் அண்ட் அனலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம் ஆஃப் த வேர்ல்டாக வந்து இருக்கக்கூடியது. சரியா, அது இங்கே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், டிசி பைட் அப்படின்றவங்களோட தான் சேர்ந்து இருந்து இதை வந்து பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா நிறையா டேட்டா வச்சு சென்டர் வைக்கிறதுக்கு பதிலாக சென்டரில் என்ன பண்ணுறாங்க சங்கம் வச்சுறாங்க. சங்கம் அப்போ என்ன பண்ணுறாங்க அந்த சங்கத்தை எங்கே வச்சுக்கிறாங்க டாப்பில் வச்சுறாங்க. அதான் டோக்கியோ இன் ஜப்பான். டாப்பில் கொண்டு போயிட்டு அதை எங்கே வைக்கிறான் அப்படின்னா மும்பையில் வைக்கிறாங்க. டாப்பில் வைக்கிறதுனாலே மும்பையில் தான் அதை வந்து வைக்க முடியும் அப்படின்னு ஞாபகம். சரியா, ஈஸி. ஓகே, ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து மொத்தம் வந்து 9 எமர்ஜிங் வந்து இந்த ஏஷியன் பசிபிக் ரீஜனில் வந்து இருக்காங்க. அதில் யாருன்னு பாருங்கள், தாய்லாந்து, ஹாங்காங்கு, அப்புறம் வந்து லாம்பூரு மலேசியாவில் வந்துருக்கிறது, மும்பை, அப்புறம் சியோல் இன் சவுத் கொரியா, அப்புறம் சங்காய், அப்புறம் சிங்கப்பூர், சிட்னி, ஆஸ்திரேலியா, டோக்கியோ, இந்த மாதிரி இருக்கிற பிளேசஸ் எல்லாமே. ஓகே, அண்ட் ஃபினான்ஸ் நியூஸ் வந்து பார்ப்போம். எஸ்பிஐயோட ஜென்ரல் இன்சூரன்ஸ் வந்துருக்காங்களா, அவங்க வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன சொல்கிறான் அப்படின்னா செக்யூரிட்டி பாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை எப்படி சொல்கிறான் அப்படின்னா ஷூரிட்டி பாண்டு பீமா. இந்த செக்யூரிட்டி பாண்ட் எப்படி சொல்கிறான், சரி ஷூரிட்டி பாண்டு தான். அந்த ஷூரிட்டி பாண்ட் எப்படி சொல்கிறான் அப்படின்னா ஷூரிட்டி பாண்ட் பீமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நார்மலி நமக்கு வந்து பீமா அப்படின்னு ஒரு பேர் வந்தாலே நம்ம எங்கே போயிடுவோம், LIC அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து போவோம். பட் ஆனால் இங்கே நீங்கள் வந்து நல்லா நினச்சிங்க, நல்லா நீங்கள் ஷுவராக வந்து நீங்கள் நல்ல பீமா மாதிரி வரணும் அப்படின்னா உங்கள் பணத்தை நீங்கள் எங்கே போடணும், SBIயில் தான் போடணும். ஷுவராக சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஷுவராக உங்கள் பணம் நல்லா பீமா மாதிரி வளரணும் அப்படி என்றால் நீங்கள் உங்கள் பணத்தை எங்கே போட வேண்டும் அப்படின்னா SBIயிலே போட வேண்டும். இதான் அதோட க்ளூ, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். மற்றபடி பீமா யோஜனா அப்படின்னு வந்தாலே மோஸ்ட்லி அது LIC தான்ப்பா. நீங்கள் இதை எப்படி தெரியுமா ஞாபகம் வச்சுக்கலாம், இப்போ பீமா அப்படின்னு ஒன்றையும் LIC கீழே பீமான்னு எழுதுறதை விட LICயை தவிர வேற எதில் வந்து பீமா அப்படின்னு வருதோ அதை நம்ம நோட் பண்ணிக்கலாம். புரியுதா? அப்போ LICயை தவிர வேற எது வருதோ அதை நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் இப்போ வரதை இப்போ வந்து உங்களால் ஸ்ப்ளிட் பண்ண முடியும். ஓகே, அப்போ இது எல்லாமே நம்ம பார்க்கல. அப்போ மிச்சம் இருக்கிறது யார் அப்படின்னா LICக்குரியது மட்டும்தான் வரும். நான் LICயில் நிறையா இருக்கும். அப்போ நம்ம கன்ஃபியூஷன் ஆகிடும். அப்போ LICயை தாண்டி வேறு எது வருதுன்னா ரொம்ப கம்மியானதான் வரும். அதை நம்ம நோட் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தானே. அப்போ ஷூரிட்டி பாண்ட் அப்படின்றது வந்து பாண்ட் பீமா அப்படின்றது வந்து நம்ம SBI வந்து இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சோம்னா இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கண்டிஷனல் அன்கண்டிஷனல் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் ரெண்டுக்குமே வந்து கொடுக்கப்படுது. ஓகேவா? It will be act as a security agreement to provide the protection for the infrastructure project and shield up the both the contractor and the principal. அதாவது ஒன்றுமே இல்லை மக்களே, இப்போ நான் என்னன்னா நான் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து வளர்ச்சி பணிகளுக்கு ஏற்கொண்டு இப்போ எங்கள் ஏரியாவில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா நிறைய வீடு கட்ட போகிறேன். அந்த வீடு கட்டுறதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வச்சுங்கன்னா ஒரு அமௌண்ட் வாங்குறேன்.
அப்படின்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து நான் ஒரு இன்சூரன்ஸ் இப்போ கட்டி கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் வந்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து அதில் எந்த பாதிப்பும் வந்து ஏற்படாமல் இருக்கணும். இப்போ நான் என்ன தைரியத்தில் உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த வீடு உடையாதுப்பா, ஒரு 15 வருஷத்துக்கு ஒன்றுமே ஆகாது அப்படின்ற ஷூரிட்டி நான் கொடுக்குறேன், அதை வந்து நான் கிளைம் பண்ணிக்கிறேன்றேன். அப்போ நான் யார்கிட்ட கிளைம் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த ப்ராஜெக்ட்டுக்கோ அந்த வீட்டை நான் என்ன பண்ணுவேன், இன்சூரன்ஸ் பண்ணி நான் வச்சுருவேன். புரியுதா? இதான் மேட்ரு. இது வந்து ஒரு பெரிய விஷயம். இதை பற்றி டீப்தான விஷயங்கள்லாம் நடத்தியிருப்பேன், நம்ம ஆப் கிளாஸில் நடத்தியிருப்பேன், பார்த்துட்டு நம்புகிறேன். அடுத்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோ, அதாவது ஃப்ளோடெக் அண்ட் தென் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் கொலாபரேட்டட் அண்ட் லான்ச்டு, அதாவது ஓப்பன் நெட் டிஜிட்டல் காமர்ஸ் அப்படின்றதுல வந்து ஃபோக்கஸ்ட் ஆன் த பேமெண்ட் சொல்யூஷன் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நோட் பே, அதாவது நோடு பே அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நோடு பே அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம சொன்ன ஓப்பன் நெட்வொர்க் ஃபார் டிஜிட்டல் காமர்ஸ் அப்படின்றவங்க வந்து அந்த பேமெண்ட் சொல்யூஷன் வந்து ஏற்படுத்துறதுக்காக நோடு பே அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து நோட் பே அப்படின்றது எப்படி ஞாபகிச்சுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போலில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஐடியாவையா செதுக்கி வச்சிருக்கிறாங்க. போல்னா கம்பி தானே, போல்னா ஒரு கம்பி, அந்த போல் என்ன பண்ணியிருக்காங்க நிறைய ஐடியாவா செதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஞாபகிச்சுக்கோங்க. ஸோ இது மெயின் என்ன அப்படின்னா சாஃப்ட்வேர் சர்வீஸ் கம்பெனி, ஓகேவா, போலோடெக் அப்படின்றது. அப்போ அது மூலம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த நோட் பே அப்படின்றது வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆக்சிஸ் பேங்க் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா சாரதினா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இட் இஸ் அம்பாசிடர். சாரதி மீன்ஸ் அம்பாசிடர், ஓகேவா. அப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா சாரதி அப்படின்றத வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க பாயிண்ட் ஆஃப் சேலை வந்து அதிகப்படுத்துறதுக்காக. ஆக்சிஸ் பேங்க் சாரதி த ஃபர்ஸ்ட் ஆஃப் கைண்ட், அதாவது ஆன்போர்டிங் பிளாட்ஃபார்ம் டு எனேபிள் த ஈஸி இன்ஸ்டாலேஷன் ஆஃப் த எலக்ட்ரானிக் டேட்டா கேப்சர். அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிருக்கீங்களா, இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து கோயிலுக்கு போகாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து போய் கோயிலுக்கு போங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு ஃப்ரீ டிக்கெட்டில் வந்து போகாமல் அந்த பெய்டு டிக்கெட்டுன்னு ஒன்று வந்து விற்கிறாங்க. 10 ரூபா டிக்கெட் 20 ரூபா டிக்கெட் அப்படின்ட்டு. நான் வந்து அன்றைக்கி தான் கவனிச்சேன். அப்படி டிக்கெட்டை வாங்கிட்டு டிக்கெட்டை கிழிச்சிட்டு அதில் இருக்க QR கோட ஒரு மிஷின் வச்சுருக்காங்க, நம்மள ஸ்கேன் பண்ணிக்கிறாங்க. ஸ்கேன் பண்ணி என்ன பண்ணுறோம் அப்படின்னா எத்தனை டிக்கெட் வந்து போயிருக்கு அப்படின்றது ரெஜிஸ்டரும் பண்ணுறாங்க. இப்படிதான் முதல்ல நார்மலாக டிக்கெட் கிழிச்சு மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ அப்படி கொடுக்குறது கிடையாது. தே ஆர் த டேட்டா ஸ்கேனிங், எவ்ரி ப்ராசஸ் ஸ்கேனிங். QR கோடு மூலம் ஸ்கேன் பண்ணி என்ன பண்ணுறான் அப்படின்னா ஃபுல்லி ஒரு கலெக்டட் டேட்டாவாக அவங்க வந்து நம்ம கவர்மெண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஃபார் என்ன அப்படின்னா ஒரு ஓவராலாக நமக்கு எவ்வளோ அவுட்லே வந்து கிடைக்குது அப்படின்றது வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு. அப்போ அது மூலம் என்ன பண்ணுவாங்க, இவங்களும் வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் டேட்டா அப்படின்றது வந்து உருவாக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ மெயினாக அந்த பாயிண்ட் ஆஃப் சேல் பிஸ்னஸில் வந்து இது பண்ணணும் அப்படின்றதுக்காக, அதாவது மர்ச்சன்ட்ஸ் வந்து இருப்பாங்களா விற்பனையாளர்களுக்காக இது வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அதான் எலக்ட்ரானிக் டேட்டா கேப்சர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்போ இந்த சாரதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியர்லெஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்குது. ஒரு ட்ரெடிஷ்னல் முறையில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அதை யூஸ் பண்ணி செவரல் டேஸ்க்கு வந்து நீங்கள் வந்து டேட்டா வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம், எப்பனாலும் நீங்கள் வந்து எடுத்து பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்து சிசி அவெஞ்சர்ஸ் PayPal அதாவது இன்டகிரேஷன் டு ஆஃபர் த மர்ச்சன்ட்ஸ் இன் மிடில் ஈஸ்ட் குளோபல் பேமெண்ட் அக்செப்டன்ஸ் பிளாட்ஃபார்ம். என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது சிசி அவென்யூ அப்படின்றவங்க, சிசி அவென்யூ அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. இது வந்து ஒரு மிடில் ஈஸ்டர்ன் பிளாட்ஃபார்ம் வந்து சேர்ந்தது. அட்ஸ் அ பார்ட் ஆஃப் என்ன அப்படின்னா அதாவது இன்ஃபி பீம் அவேர்னஸ் குரூப்பை வந்து சேர்ந்தது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா PayPal அப்படின்ற ஒரு குரூப்போட டைப் வந்து வச்சுக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த பேமெண்ட் சிஸ்டம் சொல்யூஷன் வந்து ஏற்படுத்துறதுக்கு பிஸ்னஸில். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறா அப்படின்னா மிடில் ஈஸ்ட் அண்ட் நார்த் அமெரிக்கன், அதாவது MENA அப்படின்றது, ஓகே, மேனா அப்படின்னு கூட ஞாபகம், MENA ரீஜனில் வந்து நீங்கள் மிடில் ஈஸ்டில் பண்ணாலும் சரி, நார்த் ஆஃப்ரிக்காவில் வந்து பண்ணாலும் சரி, அங்கே ஏற்படக்கூடிய சொல்யூஷன், பிஸ்னஸ் பேமெண்ட் சொல்யூஷனுக்கான ஒரு பிளாட்ஃபார்மை தான் யார் உருவாக்குறா அப்படின்னா சிசி அவென்யூ அப்படின்ற ஒரு இன்ஃபி பீம் குரூப்பும் சேர்ந்து PayPalலும் சேர்ந்து வந்து பண்ணுறாங்க. சரிங்களா, இம்பார்ட்டன்ட் PayPal இஸ் அவைலபிள் த அடிஷன் ஆப்ஷன் வந்து கொடுக்குது. யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது சிசி அவென்யூ அப்படின்ற ஒரு குரூப்புக்காக. சரியா, ஸோ நெட்ஸ் இட். அடுத்தது ஸோ எக்கனாமிக் அண்ட் பிஸ்னஸ் யூஸ் வந்து பாருங்கள். ஸோ எனர்ஜி டிஸ்பியூட், அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஆர்பிட்ரேஷன் சென்டர் அப்படின்றது வந்து உருவாக்குறாங்க. டர்க்கி அப்படின்றவங்களும் இந்த IMCA ஹைதராபாத் அப்படின்றவங்களும் வந்து டைப் வந்து வச்சுக்கிறாங்க. என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லை மக்களே, நம்ம இந்தியாவில் மிக முக்கியமானது இந்த இன்டர்நேஷ்னல் ஆர்பிட்ரேஷன் அண்ட் மெடிடேஷன், அதாவது மெடிடேஷன் சென்டர் அப்படின்றது வந்து இருக்குது. தட்ஸ் கால்ட் அஸ் IAMC அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் அண்ட் தென் பார்த்திங்கன்னா இந்தியாவோட வளர்ச்சி, இந்தியாவோட மெடிக்கலை வந்து அதிகப்படுத்துறது கெமிக்கல் முறையில். ஸோ கெமிக்கல்னால் என்னது அப்படின்னா நீங்கள் நார்மலாக நினைக்கிற மாதிரி உடலுக்கு தீங்கு விளைவிக்கிறது கிடையாது.
உடலுக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நன்மை தரக்கூடிய, அதாவது இந்த ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம நோய்வாய்ப்படுறவங்களை வந்து பாதுகாக்கிற குரூப் ஒன்று இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபார்மசி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதை இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஹைதராபாத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, எனர்ஜி டிஸ்பியூட் ஆர்பிட்ரேஷன் சென்டர் அப்படின்றது வந்து உருவாக்கிறாங்க. ஆர்பிடேஷனரி சென்டர் அப்படின்றது வந்து உருவாக்கிட்டாங்க. இப்போ இதுக்காக நம்ம இந்தியா யாரோட வந்து டைப் வச்சிருக்காங்க அப்படின்னா, டர்க்கி அப்படின்ற ஒரு கண்ட்ரியோட டைப் வச்சிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, நம்ம இந்தியாவில் நிறையா வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த நிறைய நீங்கள் வந்து மெடிடேஷன் வந்து பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணணும், நிறையா கீ கொடுக்கணும். இந்தியாவில் நிறைய மெடிடேஷன் பண்ணால் நம்ம என்ன பண்ணணும், நிறையா கீ கொடுக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் வந்து டாக்கி. இப்போ ஏன் இதை வந்து மெயினாக வந்து ஹைதராபாத்தில் வந்து பண்ணுறாங்க, இதுக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவோட ஃபார்மசி ஹப், இந்தியாவோட ஃபார்மசி ஹப் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறதும் எது அப்படின்னா நம்ம ஹைதராபாத்னு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது மூலம் என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்களுடைய வைஸ் பிரசிடென்ட் இவங்களுடைய பேர்லாம் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கவே முடியாது. டோன்ட் ரிமெம்பர் திஸ். இங்கே இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். எனர்ஜி டிஸ்ட்ரிபியூஷன் ஆர்பிடேஷன் அண்டு மெடிடேஷன் சென்டர் வந்து ஹைதராபாத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு. எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு, கீ கொடுத்து உருவாக்கப்பட்டிருக்கு. அண்ட் முக்கியமான ஒரு அவார்டு மக்களே, யார் அப்படின்னா ஜார்ஜி கோஸ்போட்டோனே அப்படின்றவர், கோஸ்போட்டினோ அப்படின்றவர் அண்ட் ஏஞ்சலினா ரோட்டல் அப்படின்றவங்க வந்து இன்டர்நேஷனல் புக்கர் ப்ரைஸ் அப்படின்றது வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. மெயினாக எதுக்காக அப்படின்னா, டைம்ஸ் லெட்டர் அப்படின்ற ஒரு புக்குக்காக. சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் அப்படின்றதுக்காக, டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்காக வந்து கொடுப்பாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பல்கேரியன் மொழியில் வந்து இந்த புக்கு, அதாவது டைம்ஸ் அப்படின்றது வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்காக இந்த அவார்டானது உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எஸ், நான் சொன்ன மாதிரி கரெக்டு. த பல்கேரியன் ரைட்டர் ஜார்ஜி கோஸ்போட்டினோ அப்படின்றவர் translate the Angelina Rotel won International Booker Prize 2022 for the dark comic novel titled The Times Lenter. Is become the first book அப்படின்றது பல்கேரியன் மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணப்படுது. அதாவது மெயினாக இங்கிலீஷில் இருந்து ஒரு பல்கேரியன் மொழிக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்ட ஃபர்ஸ்ட் புக் அப்படின்னு கேட்டாங்கன்னா, அந்த புக்கோட பேர் என்ன அப்படின்னா டைம் ஸ்லெட்டர் அப்படின்ற ஒரு புக். சரியா? இம்பார்ட்டன்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த அவார்டு வந்து எவ்வளோ அப்படின்னா கிட்டத்தட்ட 50,000 பவுண்ட் அப்படின்றது வந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இம்பார்ட்டன்ட் மக்களே, இதில் வந்து நீங்கள் இது கூட ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ப்ரைஸ் காஸ்ட் வந்து 50,000 பவுண்டு டிவைடட் டு த ஆர்த்தர் அண்ட் டிரான்ஸ்லேட்டர் ரெண்டு பேருக்குமே டிவைட் பண்ணப்படும். 50-50 அவங்க வந்து அவங்களே பிரிச்சுப்பாங்க. சரியா? இம்பார்ட்டன்ட் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ வேறு என்ன இதில் இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வேறு எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு அதை இங்கிலீஷில் எழுதினவர் யார் அப்படின்னா ஆஞ்சலினா ரோட்டல் அப்படின்றவங்க. சரியா? சரி, இது வந்து இது ஒரே நிமிஷம் இருங்க. ஆக்சுவலாக இது எங்கே இருக்குது அப்படின்னா பல்கேரியன் மொழியில் இருக்குது. டிரான்ஸ்லேட் பண்ணதே இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதான் இம்பார்ட்டன்ட். பல்கேரியனில் இருந்து இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். பல்கேரியாவில் எழுதினது யார், ஜார்ஜி அப்படின்றவர். அதை ஏஞ்சலினா அப்படின்றவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த அவார்டை வந்து வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா 76 entities from the India's future and the Forbes 30 under the 30 Asia Class 2023. அதாவது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 76 என்டிட்டிஸ் அப்படின்றது இந்தியாவோட ஃபியூச்சர் பாப்போட பிக்கஸ்ட் அப்படின்ற ஒரு குரூப்பில் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க. ஸோ ஏஷியா கிளாஸ் 2023 அதை இந்தியனுடைய வின்னர்ஸ் இன்க்ளூட் த டோக்கியோ ஒலிம்பிக் மெடலிஸ்ட் யார் நீரஜ் சோப்ரா வந்துருக்கிறாரு. அடுத்து கோ ஃபவுண்டர் ஆஃப் இந்த அதாவது ஜென் ரோபோட்டிக் இனோவேஷன் அப்படின்றத கேரளாவை சேர்ந்த இந்த அர்ஜுன் ஜார்ஜ் அப்படின்றவர். அப்புறம் விமல் கோவித் அப்படின்றவர். அடுத்து ரஷித் கரீம் பலானா கல் அப்படின்றவர். அப்புறம் நிக்கல் அப்படின்றவங்க. இவங்க எல்லாருமே ஜஸ்ட் நீங்கள் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. 76 என்டிடிஸ் வந்து இதில் வந்து இன்க்ளூட் செய்யப்பட்டிருக்கு இந்த டாப் 30 அண்டர் 30 ஏஷியா லிஸ்ட் அப்படின்றது. சரி, அப்போ அதுபடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 76 என்டிடிஸ் ஃபாலோடு பை சைனா. ஸோ இந்தியாவில் தான் வந்து இந்தியா தான் ஃபஸ்ட்டு வந்துருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவில் தான் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க ஏஷியாவில். அதாவது ஃபாப்பில் வந்து ஃபாப் அப்படின்னாலே என்னது அப்படின்னா இவங்க மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலர் பணத்தில் எல்லாத்துலேயுமே பாப்புலராக இருக்கிறவங்கள தான் வந்து வெளியிடுவாங்க. அப்போ அது மூலம் நம்ம இந்தியாவில் மட்டும் 76 பேர் வந்து இருக்காங்க. ஃபாலோடு பை சைனா வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34 பேர். அதுக்கப்புறம் ஜப்பானில் 33 பேர், சிங்கப்பூரில் 30 பேர், சவுத் கொரியாவில் 28 பேர் வந்து இருக்காங்க. அண்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் அண்ட் ரெசிக்னேஷன். ஸோ அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மிக முக்கியமான இந்த பேமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம். அதில் என்னது, இந்த விஜய் சேகர் சர்மா அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். விஜய் சேகர் சர்மா அப்படின்றவர் வந்து பேடிஎம்மோட முன்னாள் சேர்மனாக இருந்தார்.
இப்போ அவர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பார்ட் டைம் சேர்மனா இன்னும் ஒரு 1 இயருக்கு இருந்துட்டு போப்பா அப்படின்ற மாதிரி அப்ரூவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதான் பேடிஎம் பேமெண்ட் லிமிடெட் அப்படின்றவங்களும் இந்த பேடிஎம்மோட இந்த விஜய்சேகர் சர்மாவோட அப்ரூவலை வந்து பாஸ் பண்ணுது. அப்போ அவருடைய டேர்ம் வந்து இந்த 23ஆம் தேதியிலிருந்து மேல வந்து திருப்பி வந்து ஆரம்பிக்குது. இவர் 3rd டைம் வந்து இதனுடைய சேர்மனா, இதில் 3வது டைம் இதோட சேர்மனா வந்து பதவி வந்து வகிச்சுட்டு இருக்காரு. ஸோ பேடிஎம்மோட இந்தியாவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நொய்டா இன் யூபியில் தான் இது வந்து இருக்குது. ஓகேவா, இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்னேன் நொய்டா இன் உத்தரப்பிரதேஷ் பேஸ்ட் ஆன் என்ன கம்பெனியை சேர்ந்தது அப்படின்னா 197 கம்யூனிகேஷன் வந்து சேர்ந்தது. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து விஜய்சேகர் சர்மா வந்து 51% வந்து அதனுடைய ரெஸ்ட் ஆஃப் த ஸ்டேக்கை வந்து இது வந்து வச்சிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேமெண்ட் பேங்க் லிமிடெட் அப்படின்றவங்க வந்து 49%, சேர்மன் கிட்ட 51% இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய அந்த ஷேர் இன்டிவிட்டி அப்படின்றது. ஐடிபிஐ பேங்க் போர்டு அப்பாயிண்ட்ஸ் ஜெயக்குமார் எஸ் பிள்ளை as a டெபுட்டி மேனேஜிங் டைரக்டர். ஐடிபிஐ பேங்க், ஸோ ஐடிபிஐ பேங்கோட சிஎம்டி அப்படின்ற மாதிரி, அதாவது சரி மக்களே, டெபுட்டி மேனேஜிங் டைரக்டராக யார் வந்து அப்பாயிண்ட் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் எஸ் பிள்ளை அப்படின்றது வந்து அப்பாயிண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். ஓகே, ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்லி வந்து டிஎம்டியாக வந்து இருந்தால், அதாவது இந்த சுரேஷ் கத்தனாக்கர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமுவேல் ஜோஸ்ராஜ் அப்படின்றவங்க எல்லாத்தையுமே லீட் பண்ணி என்ன சொல்கிறான், ஒரு நேஷனல் பேங்க் ஃபினான்ஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் டெவலப்மெண்ட் மூலம் இவருடைய இந்த அப்பாயின்மெண்ட் வந்து இருக்குது. இவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு துறைக்கு வந்து மூவ் ஆன் ஆகிட்டாங்க. ஐடிஎஃபிபியோட முன்னாடி டெபுட்டி மேனேஜிங் பொசிஷன் வந்து 2 பேர் இருந்திருந்தாங்க. ஒன்னையாரு சுமாஸ் கத்தாரியா அப்படின்றது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சாமுவேல் ஜோசப் அப்படின்றவங்க. இவங்க இப்போ எல்லாருமே வந்து லீடிங் ப்ராஜெக்ட், அதாவது என்ன சொல்ல அப்படின்னா லீடிங் அண்ட் ப்ராஜெக்ட் ஃபினான்ஸ் அப்படின்றதுக்கு வந்து மூவ் ஆன் ஆகுறாங்க. எதில் அப்படின்னா நாஃபெட் அப்படின்ற ஒரு நிறுவனத்திற்கு. நாஃபெட் அப்படின்னா அது நேஷனல் பேங்க் ஃபார் ஃபினான்சிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் டெவலப்மெண்ட் பேங்க்குக்கு வந்து அவங்க வந்து மூவ் ஆனதுக்கப்புறம் சரி இப்போ வந்து இவர் வந்து பதவி ஏற்றிருக்கிறாரு. ஸோ இவர் வந்து கரண்ட்லி வந்து ஒர்க்கிங் என்ன மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா சர்க்கிள் ஹெட்டாக வந்து இருந்தார். எந்த பேங்கோடது அப்படின்னா கனரா பேங்க் மும்பை பிரான்ச். ஓகே, அடுத்து ஸ்டேட் நியூஸ் வந்து பார்த்துடலாம். கேரளா கவர்னர் சைன்ஸ் அதாவது ஓரியன்டேஷன் டு பிரிங் ஸ்ட்ரிக்ட் பனிஷ்மெண்ட் ஃபார் அஃபென்ஸ் அகெயின்ஸ்ட் ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ். அதாவது என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம நாட்டில் வந்து என்ன மாதிரி மைண்ட் செட்டில் மக்கள் இருக்காங்கன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. நமக்கு உதவி பண்ணுறவங்களே வந்து துன்புறுத்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து நம்ம வந்து தள்ளி கொண்டு இருக்கோம். அதில் மெயினாக வந்து இந்த டாக்டர்ஸ் அப்படின்றவங்க, நர்சஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளினிக்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்தையுமே ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ மெயினாக வந்து நீங்கள் சுகாதார பணியாளர்கள், இவங்களுக்கு அகேன்ஸ்டாக வந்து வைலன்ஸ் அப்படின்றது அதிகமாகிட்டு இருக்கு. அப்போ அதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு லாவை வந்து பாஸ் பண்ணியிருக்கிறது வந்து கேரளா கவர்மெண்ட் தான் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா திரிபுராவோட டூரிசத்தோட பிராண்ட் அம்பாசிடரா சௌரவ் கங்குலி அப்படின்றது வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். மிக மிக முக்கியமானவர். முன்னாள் பிசிசி பிரசிடென்ட்டாக இருந்தார். 35வது பிசிசி பிரசிடென்ட்டாக இவர் வந்து இருந்தார். ஓகே, அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ஒடிஷா கவர்மெண்ட் பார்ட்னர்ட் வித் இன்ஃபோசிஸ் அண்ட் நாஸ்காம் டு பூஸ்ட் த employability of the students in HEIS அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டியூட் அப்படின்னு இருக்குல்ல, காலேஜஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா, காலேஜஸ் மூலம் வந்து நிறைய வந்து பிளேஸ்மெண்ட்டை வந்து நம்ம வந்து இன்னும் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒடிஷா கவர்மெண்ட் வந்து நாஸ்கம் த நேஷனல் அசோசியேஷன் ஃபார் த சாஃப்ட்வேர் அண்ட் சர்வீஸ் கம்பெனி அப்படின்றதோட டைப் வந்து வச்சுக்குது. சரியா, அண்ட் இன்ஃபோசிஸ் கம்பெனியோட டைப் வச்சுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸை வந்து நிறைய வந்து வேலை வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டேரெக்டாக அவங்க வந்து வேலைக்கு வந்து எடுத்துக்கிற மாதிரியான ஒரு வழிவகையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரியா, ரொம்ப முக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ என்னன்னா இன்ஃபோசிஸ்லேயும் நாஸ்காம்லேயும் நமக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா நம்ம எப்படி போவோம், ஓடி போய் அங்கே வேலைக்கு செய்வோம். அதான் ஒடிஷா. ஓகே, இம்பார்ட்டன்ட். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி டூரிசம் அவங்க இருக்காங்கல்ல, டூரிசம் ஸ்பாட் அண்டர் த என்ன அப்படின்னா அந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அப்படின்றது மூலமாகவும், அதாவது சுதேசி தர்ஷன் 2.0 அப்படின்ற ஒன்று இருக்கு. அது மூலம் என்ன சொல்கிறான் அப்படின்னா எல்என்டி இன்ஜினியரிங்கோட இவங்க வந்து டைப் வச்சுக்கிறாங்க. மெயினாக வந்து அந்த பில்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெவலப் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த அழகான ஒரு இடங்களை வந்து கட்டி தந்து அவங்கள வந்து டூரிஸ்டரை வந்து இணைக்கிறதுக்கான ஒரு வழிவகையை பண்ணுறதுக்காக தான் இந்த டைப் நடந்திருக்கு. இப்போ பாண்டிச்சேரி கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்என்டி அப்படின்ற ஒரு குரூப்போட வந்து டைப் பண்ணி வச்சுருக்காங்க. வேறு எதுக்காக அப்படின்னா அந்த டூரிசம் ஸ்பாட்ஸை வந்து அதிகப்படுத்துறதுக்காக. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இங்கே சொல்லுவாங்க. ஸோ அதோட மெயின் பார்ட் என்ன அப்படின்னா சுதேஷ் தர்ஷன் அப்படின்றது வந்து சுதேஷ் தர்ஷன் 2.0 மூலம் அப்படின்னா என்னதுப்பா, அந்த டூரிசம் ஸ்பாட்ஸை வந்து அதிகப்படுத்துறது, டூரிஸ்டர்ஸை வந்து அதிகமாக ஈர்க்கிறதுக்காக.
சரியா? ஒரே நிமிஷம் இருங்க, ஓடிடாதீங்க. நம்ம அடுத்த பார்ட், அதாவது இப்போ பார்த்தது 25 பார்த்தோமா, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா 27ஆம் தேதி சிஏவையும் அப்படியே நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். 27ல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, டக்கு டக்குன்னு நான் முடிஞ்சிடுவேன். சரியா? ஸோ வாங்க போகலாம். ஸோ 27ஆம் தேதி நடைபெற்ற முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் ஃபார் மக்களுக்காக. சரியா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நேஷனல் நியூஸில் வந்து பார்ப்போம். அதாவது என்ன அப்படின்னா, இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் சிவில் ஏவியேஷன் அப்படின்றவங்க வந்து, அதாவது உடான் 5.1 டிசைன்டு ஃபார் ஹெலிகாப்டர் ரூட்ஸ் அப்படின்றது வந்து உருவாக்குறாங்க. என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரியும், உதய் தேஸ்கா ஆம் நாரிக் அப்படின்னுவாங்க ரீஜனல் கனெக்டிவிட்டி ஸ்கீமாக கொண்டு வரப்பட்டது தான் இந்த உடான் திட்டம் அப்படின்றது. அப்போ இந்த ரீஜனல் கனெக்டிவிட்டி இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்னா சிவில் துறை மூலம் வந்து நம்ம இன்னும் ஹெலிகாப்டர்ஸ் ரூட்ஸை வந்து அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணப்படுது அப்படின்னா, ஒரு ஸ்பெஷல் ஹெலிகாப்டர் ரூட்டை வந்து நம்ம வந்து ஹெலிகாப்டர் போகிறதுக்காக மட்டுமே ஒரு மாதிரியான ஒரு வடிவமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறது தான் இந்த ஒரு 5.1 உடான் திட்டம் அப்படின்றது. சரியா? ஸோ மெயின்லி ஃபார் ஹெலிகாப்டர்ஸ். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா சிபிடிடி, ஸோ சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டைரக்ட் டேக்ஸ் அப்படின்றவங்க வந்து எக்ஸ்டெண்ட் த டியூ டேட் ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ரூவல் ஃபை த, அதாவது சேரிட்டபிள் ரிலீஜியஸ் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஒரு சேரிட்டியில் இருக்கேன் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஏதோ ஒரு குரூப் வந்து வச்சுருக்கேன்ப்பா, ஒரு குரூப் வந்து வச்சுருக்கேன். அந்த குரூப் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்துக்கு பணத்தை வந்து கொடுக்குது. எப்படி கொடுக்குது? எங்கோ ஒரு இடத்துல இருந்து வாங்கி கொடுக்குது. புரியுதா? அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது இருக்குல்ல, கண்டிப்பாக. அப்போ ஃபண்ட் எல்லாமே அவங்க வந்து ஃபாரின் ஃபண்டை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க, இந்தியன்ஸோட ஃபண்டை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு சில பல டேக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் கண்டிப்பாக நம்ம வந்து கொடுக்கணும். இல்லைனா உதவி பண்ணுறவங்க யாருமே உதவி பண்ணால் முன் வர மாட்டாங்க. அப்போ அதை கருத்தில் கொண்டு என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து இப்போ வந்து பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு சேரிட்டி வச்சுருக்கீங்க, ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ப்ராப்பராக உங்கள் கம்பெனியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணுன்றாங்க. அதற்கான ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஆல்ரெடி நவம்பர் 25, 2022 வந்து முடிய வேண்டியது இருந்துச்சு. இதை இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, செப்டம்பர் 30, 2023 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அண்டர் த இன்கம் டேக்ஸ் லா மூலம் சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்றது மூலம் வந்து இது மாற்றிருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, இந்த செஷன் 10 ஆஃப் எந்த இன்கம் டேக்ஸ் ஆக்ட் 1961 இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது எந்தது? செஷன் 10 இன்கம் டேக்ஸ், ஓகே, இன்கம் டேக்ஸ் ஆக்ட் 1961 கீழே தான் இது வந்து பண்ணுறாங்க. இதை மட்டும் நீங்கள் தயவுசெய்து நோட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இதில் வந்து நிறைய ரெஜிஸ்ட்ரேஷன், நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் செஷன் அப்படின்னு கேட்டாங்கன்னா எந்த செஷன் மூலம் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஷன் 12AA அப்படின்றது, அடுத்து செஷன் 12AB அப்படின்றது மூலம் வந்து நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஜஸ்ட் இதை மட்டும் வச்சுக்கோங்க. ஓகே, வேறு எதுவுமே இங்கே வந்து முக்கியம் கிடையாது. இது மட்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் தென் பாருங்க என்ன அப்படின்னா இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸ் வந்து பார்ப்போம். ஹைலைட்ஸ் ஆஃப் த PM நரேந்திர மோடி விசிட் டு ஜப்பான். இதெல்லாம் நான் வந்து தெளிவாகவே நடத்திருப்பேன். ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிகுமோ குசிடோ அப்படின்றவர் தான் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாரு. அவரை வந்து நம்மளால் மீட் பண்ணி G7 மீட்டிங் 49வது எடிஷன் G7 மீட்டிங் வந்து நம்மளால் வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால் பப்பா நியூ கினியா அப்படின்றது வந்து போனார். பப்பா நியூ கினியா அண்ட் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து போனார். இப்போ பப்பா நியூ கினியாவுக்கு வந்து போகிறப்ப நம்மளுடைய முதல்வருக்கு என்ன பண்ணப்பட்டுச்சு, நம்முடைய பாரத பிரதமருக்கு என்ன பண்ணப்பட்டுச்சு, ஹையஸ்ட் சிவிலியன் ஹானர் வந்து கொடுக்கப்பட்டது. அங்கே போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. எந்த மொழியில் அப்படின்னா பிஸ்ஸின் அப்படின்ற ஒரு லாங்குவேஜில் வந்து வெளியிடுறாரு. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா போனப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவோட தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த டூரிசம், அதாவது மைக்ரேஷன் டீல் அப்படின்றது வந்து போட்டுக்கிறாங்க. இதை பற்றி நான் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்களாம் தயவுசெய்து போய் பாருங்கள். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். இப்போ மோடி அதே மாதிரி ஃபிஜியோட ஹையஸ்ட் சிவிலியன் ஹானரையும் வந்து ரிசீவ் பண்ணிக்கிறாரு. ஓகேவா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் தென் இந்தியாவோட ஏஐ சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஏர்வாட் அப்படின்றது வந்து 75வது இடத்தை வந்து பெற்றிருக்கு. 500 குளோபல் சூப்பர் கம்ப்யூட்டர் லிஸ்ட்டில் நம்மளுடைய ஏர்வாட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 75வது இடத்தை வந்து பெற்றுக்கொண்டிருக்கு. ஸோ இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் ஈவெண்ட் அப்படின்றது நம்ம ஜெர்மனியில் வந்து நடத்தப்பட்டுச்சு. எத்தனாவது எடிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 61வது எடிஷன். ரொம்ப ரொம்ப முக்கியம், 61வது எடிஷன் இன்டர்நேஷனல் சூப்பர் கம்ப்யூட்டர் கான்ஃபரன்ஸ் அப்படின்றது ஜெர்மனியில் நடத்தப்படுது.
அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஏர்வாட் அப்படின்றது அப்படின்னா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது தான் இந்த ஏர்வாட் அப்படின்றது. இது வந்து ஃபர்ஸ்ட் இடத்தை வந்து பெற்றிருக்கு. அப்போ இந்த ஏர்வாட் அப்படின்றது யாருப்பா பில் பண்ணா அப்படின்னா புனே பேஸ்டு ஒரு கம்பெனி தான் பில் பண்ணியிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியம், புனே பேஸ்டு கம்பெனி. ஸோ புனே பேஸ்டு சிடிஏசி அப்படின்ற ஒரு கம்பெனி, அதாவது சென்டர் ஃபார் டெவலப்மெண்ட் ஆஃப் அட்வான்ஸ் கம்ப்யூட்டிங் புனே அப்படின்றவங்க அண்டர் த நேஷனல் ப்ரோக்ராம் ஆஃப் ஏ, அதாவது என்பிஏஏஐ அப்படின்றது. ஸோ என்பிஏஐ அப்படின்னா நேஷனல் ப்ரோக்ராம் ஃபார் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து இந்த லிஸ்ட்டில் டாப்பில் இருக்கிறது யார் அப்படின்னா எப்பவுமே யூஎஸோட தான் வந்து டாப்பில் இருக்குது. அது நம்பர் 1. அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரி மக்களே ஒரு நிமிஷம், இந்த ஃபோரண்டர் அப்படின்றது தான் வந்து நம்பர் 1 பிளேஸில் வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் வச்சு தான் சொல்லுவாங்க. அண்ட் மேக்கிங் த சிட்டிஸ் climate ready crucial to solving the climate crisis World Bank. ஸோ வேர்ல்டு பேங்க் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. தயவுசெய்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வேர்ல்டு பேங்க் அப்படின்ற ஒரு ஹெட்டிங் அப்படி போட்டுக்கோங்க ஒரு நோட்டில். ஏன்னா நிறைய வேர்ல்டு பேங்க் ரிப்போர்ட் வந்து வெளியிட்டு வந்துருக்காங்க கடந்த காலங்களில். அந்த வேர்ல்டு பேங்க் ரிப்போர்ட் அப்படின்னே தனியாக வந்து ஹெட்டிங் போட்டு இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? ஏன்னா நீங்கள் நார்மலாக வந்து அப்படியே ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம வந்து மறந்துடுவோம். இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து படித்தோமா அப்படின்னே நமக்கு வந்து ஞாபகம் வராது. இதெல்லாம் நம்ம எப்போ படித்தோம் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதனால தான் வந்து சொல்கிறேன், நீங்கள் தயவுசெய்து வேர்ல்டு பேங்க் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. தனியாகவே வந்து ஒரு ஹெட்டிங் மாதிரி போட்டுக்கிட்டு அதில் ஃபுல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா வேர்ல்டு பேங்கோட ரிப்போர்ட்டை ஃபுல்லாத்தையுமே நீங்கள் வந்து தனித்தனியாக எழுதி வச்சுக்கணும். சரியா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மக்களே, அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன்னா வந்து நீங்கள் வேர்ல்டு பேங்க் வந்து நியூஸ் வந்து கேட்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு நினச்சிட்டு போவோம். ஆனால் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா தபால் டகடி அப்படின்னு சொல்கிற மாதிரி சில நேரங்களில் வந்து அவங்க வந்து கேட்டுடுறாங்க. சரியா? இப்போ வந்து த்ரைவிங் மேக்கிங் green city resilient and inclusion for in சேஞ்சிங் climate அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது மூலம் என்ன நடக்கும், அதாவது வெள்ளம் வர்றது, நிறைய வந்து வாட்டர் நம்ம எப்படி இது வந்து பண்ணுறது, ஃபுட்டை எப்படி நம்ம வந்து பாதுகாக்கிறது, வாட்டர் பாடிஸ் எப்படி இது பண்ணுறது, பயோடைவர்சிட்டி எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து சொல்லி தரது தான் இந்த மெயினான விஷயமே இது பண்ணப்படுது. இதில் நிறைய லோக்கல் அண்ட் இன்டர்நேஷ்னல் பாலிசி மேக்கர்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. தோராயமாக வந்து 10,000 சிட்டிஸ், குளோபல் முழுவதும் 10,000 சிட்டிஸை டார்கெட் பண்ணி இந்த க்ரீன் ஹவுஸ் கேஸ் அப்படின்ற ஒரு இன்ஃபெக்ஷனை வந்து யார் வந்து ஏற்படுத்துகிறா அப்படின்னா நம்மளுடைய வேர்ல்டு பேங்க் அப்படின்றவங்க வந்து ஏற்படுத்துகிறாங்க. சரி, ஓகே. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ரிப்போர்ட் அப்படின்றத பட்டியலிடுறேன். வேர்ல்டு பேங்க் வெளியிட்ட ரிப்போர்ட் என்னென்ன ரிப்போர்ட்லாம் வேர்ல்டு பேங்க் ரீசெண்டாக வந்து வெளியிட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உமன், பிஸ்னஸ் அண்ட் லா ரிப்போர்ட் 2023 அப்படின்றத யார் வெளியிட்டா அப்படின்னா வேர்ல்டு பேங்க் அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் வந்து வெளியிட்டாங்க. சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி குளோபல் எக்கனாமி ரிப்போர்ட் அப்படின்றதையும் யார் தான் வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பேங்க் அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் வந்து வெளியிட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அதே மாதிரி இந்தியன் எக்கனாமிக் க்ரோத்தை வந்து வேர்ல்டு பேங்க் வந்து எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா 6.9% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரோடையது அப்படின்னா இந்தியன் எக்கனாமி அப்படின்றதோடது. சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஓகே. இதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற என்ன ரிப்போர்ட் வந்து இவங்க வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்டேட்ஸ் எக்ஸ்ட்ரீம் ப்ராவர்ட்டி. ஸோ நம்ம இந்தியாவுக்காக வெளியிட்டது அது எவ்வளோ தூரம் வந்து இந்தியாவில் டிக்ளைன் ஆயிருக்கு அப்படின்றாங்கன்னா 12.3% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ அண்ட் தென் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெவலப்மெண்ட் ரிப்போர்ட் அப்படின்றதையும் யார் தான் வெளியிடுறாங்க அப்படின்னா வேர்ல்டு பேங்க் தான் வந்து வெளியிடுறாங்க. ஸோ அதே மாதிரி சவுத் ஏஷியாவோட வீக்கஸ்ட் எக்கானமி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாகிஸ்தான் தான். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வேற என்னதுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பேங்கோட புதிய பிரசிடெண்ட்டாக உருவாகி இருக்கிறவர் யார் அப்படின்னா அஜய் பங்கா அப்படின்றவர் தான் வந்து புதிய பிரசிடெண்ட்டாக வந்து உருவாகி இருக்கிறாரு. உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா அஜய் பங்கா வேர்ல்டு பேங்கோட எத்தனாவது பிரசிடென்ட்? ரொம்ப ரொம்ப முக்கியம். அஜய் பங்கா வேர்ல்டு பேங்கோட எத்தனாவது பிரசிடெண்ட்டாக வந்திருக்கிறாரு அப்படின்றத கண்டுபிடிச்சு கீழே எல்லாருமே கமெண்ட் பண்ணுவாங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு
மெட்ராலஜிக்கல் காங்கிரஸ் அப்படின்றது வந்து ஒரு அப்ரூவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா குளோபல் ட்ராக்கிங் த க்ரீன் ஹவுஸ் எமிஷன், அதாவது இந்த மாதிரி கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியிடுறதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு திட்டத்தை வந்து வரையறைப்படுத்துவோம். ஸோ அந்த நம்ம சொல்லுவோம் அந்த COP26 அக்ரிமெண்ட் வந்து நடத்தப்பட்டுச்சு. அப்போ அந்த பாரிஸ் அக்ரிமெண்ட் டீல் நம்ம சைன் பண்ண மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஆக்ஷன்ஸ் வந்து எடுத்து இந்த குளோபல் க்ரீன் ஹவுஸ் எமிஷனை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து பண்ணுவோம் அப்படின்ட்டு இருக்காங்க. சரியா, இதில் எத்தனை கண்ட்ரிஸ் வந்து இன்க்ளூட் பண்ணுறாங்க அப்படின்னா 193 கண்ட்ரிஸ் வந்து இவங்க வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் நியூஸ். ஸோ பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியோட விசிட். எக்ஸ்ட்ரீம்லி சாரி மக்களே. ஓகே, ஸோ என்ன பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யூனியன் கவர்மெண்ட் வந்து இந்த டிஜிட்டல் கம்யூனிகேஷன் அப்படின்றது வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக 2 விஷயம், அதாவது ஒரு முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி கூட ஞாபகம். யார் அப்படின்னா சிஇஐபி அப்படின்றது. சிஇஐபின்னு என்னது, சென்ட்ரல் எக்கனாமிக் இன்டெலிஜென்ட் பியூரோ அப்படின்றவங்க வந்து ஒரு டிஃபால்ட் லோனை வந்து செக் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கிறது. நீ பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங் பேங்க் ஆயிரு அப்படி இல்லை அப்படின்னா நீ பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங் பேங்கிங்லேருந்து எடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு தனியாகவே ஒரு செப்பரேட்டாக அவனுடைய லோனை வந்து டிஃபால்ட்டாக வந்து அவங்க வந்து செக் பண்ணிடுவாங்க. அப்போ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து 50 கோடி ரூபா அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே இருக்கும்போது. ஸோ வித்தின் அந்த அப்ரூவல் ரெக்வஸ்ட் வந்து எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா நார்மலாக வந்து 2 வீக்ஸ் வந்து கேட்பாங்க பேங்க் எல்லாமே, இவங்க வந்து 15 days வந்து சொல்கிறாங்க. சரியா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் பேடிஎம் லான்ச் த UPI STK to enable the customer pay directly within the merchant app. அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மர்ச்சன்ட் ஆப்பில் அவங்க வந்து டேரெக்டாக வந்து பே பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம், அதான் UPI பின். அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா UPI SDK அப்படின்றது வந்து லான்ச் பண்ணுறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் பார்த்தீங்கன்னா HDFC பேங்க் பார்ட்னர் வித் மணிபால் குளோபல் அகாடமி ஆஃப் பேங்கிங் ஃபினான்சியல் சாஃப்ட்வேர்ஸ் இன்சூரன்ஸ் அப்படின்றது பேங்க்கு. ஓகே, பேங்கையும் விட்டு வைக்கல, பேங்க்னாலே ஃபினான்ஸ் வந்துடும், அப்புறம் அங்கே வழங்கக்கூடிய சர்வீஸு, அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ், இது எல்லாத்தையுமே சேர்த்து என்ன பண்ணுறான் அப்படின்னா ஃபியூச்சர் பேங்கர் 2.0 அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. இது பேன் இண்டியா திட்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஒரு யங் கிராஜுவேட்ஸை வந்து அதிகப்படுத்துறது. ஸோ அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ரெக்குவயர்மெண்ட் அப்படின்றத வந்து இந்த பேங்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் அப்படின்றது மூலம் வித்தின் அ இயர் 1 yearக்குள்ள நம்ம என்ன பண்ண முடியும், அதிகமான ஒரு வர்த்தக தொழிலை வந்து இந்தியாவுக்குள்ள உருவாக்குறதுக்காக அதற்கு ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்கல்ல. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பப்ளிக் செக்டார் பேங்க்கை தவிர ஒரு ப்ரைவேட் செக்டார் பேங்க்கை வந்து இது பண்ணும்போது மணிப்பால் யூனிவர்சிட்டியில் போய் படிச்சுன்னு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்ரூவல் இருக்குது. ஸோ அதற்கான ஒரு விஷயம் தான் இந்த டைப். சரியா, ஸோ ஃபியூச்சர் பேங்கர் 2.0 அப்படின்றது மூலம் ஒரு 1 year ப்ரொஃபஷனல் டிப்ளமோ சர்டிஃபிகேட் வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க. 8 month பெய்டு இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் வந்து இருக்கும், HDFC பேங்க் மூலம் கொடுக்கப்படுது. உங்களுக்கே தெரியும் HDFC பேங்க்ல இனிமேல் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக மணிபால் அகாடமியில் போய் படிக்கலாம். வந்து 2 நம்மளே தெரியல, அந்த IDBI எக்ஸிக்யூட்டிவ் IDBI அவங்களும் வந்து மணிபால் யூனிவர்சிட்டியில் போய் நம்ம படிச்சுன்னு இருக்கோம். அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்பாயின்மெண்ட்ஸ் அண்ட் ரெகக்னேஷன்ஸ் வந்து பார்ப்போம். சரி, ரெசிக்னேஷன் வந்து பார்த்தோம்னா என்ன பண்ணப்படுது அப்படின்னா சீனியர் ஜட்ஜ் லோனஸ் சர்மஸ் அப்படின்றவர் வந்து அவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா கேர்டேக்கர் ஆஃப் PM ஆஃப் கிரீஸ், அதாவது கிரீஸோட PMோட கேர்டேக்கர் அப்படின்னு சொல்லி அப்பாயிண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். ஓகேவா, ஆக்சுவலாக கிரீஸோட பிரைம் பிரசிடென்ட் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேர்டினா செக்கோலாரோபுல்லோ அப்படின்றது. இங்கே பார்த்தீங்களா எப்படி வேகமாக ரீட் பண்ணிட்டல, செக்கலாலோரோபுல்லோ அப்படின்றவர் தான் வந்து கேட்ரினா. நீங்கள் ஈஸியாக கேட்ரினா கைப் அப்படின்ற மாதிரி ஞாபகம், கேட்ரினா அப்படின்றவங்க தான் வந்து கிரீஸோட பிரசிடெண்ட்டாக வந்திருக்காங்க. அவங்களுக்கு 66 வயது கிட்ட நெருங்கி விட்டதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து கேர்டேக் பண்ணுறதுக்காக 66 வயது நிரம்பிய ஒருத்தர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் தான் சீனியர் ஜட்ஜு மக்களே, ரொம்ப ரொம்ப முக்கியம். அவருடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோனஸ் அப்படின்றவர், லோனஸ் சார்மாஸ் அப்படின்றவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இவர் வந்து யாரை ரீப்ளேஸ் பண்ணுறாரு அப்படின்னா PMோட கேர்டேக்கராக முன்னாடி இருந்தவர் யார், அவருடைய பேர் வந்து கேரகோஸ் மிட்டோஸ்டோஸ் அப்படின்றவர் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாரு. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். ரியல்மி ரோப்ஸ், அதாவது யார் அப்படின்னா ஷாருக் கான் அஸ் அ நியூ பிராண்ட் அம்பாசிடர். நம்ம இந்தியாவோட மிக ஒரு கிரேட்டஸ்ட் லெஜெண்ட் அப்படின்னு நினைக்கப்படுறோம் ஷாருக் கானோட பிராண்ட் அம்பாசிடர் வந்து அவங்க வந்து நியமிச்சிருக்கிறாங்க. மெயினாக அவங்க வந்து ரியல்மி 11 Pro 5Gயை வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்காக ஷாருக் கானோட இந்த அப்பாயின்மெண்ட்டை வந்து இந்த டைப் வந்து இவங்க வந்து போட்டுறாங்க. சரி, இவங்களுடைய அதர் பிராண்ட் வந்து ஷாருக் கான் வேறு என்னென்ன பிராண்டுக்கெலாம் பிராண்ட் அம்பாசிடராக இருக்காரு பார்த்தீங்கன்னா ADG ஹவாய் அப்படின்றது, அப்புறம் ஹுண்டாய், பெப்சி, வேர்புல், நோக்கியா, அப்புறம் டிவி, அப்புறம் LU, எப்பா எவ்வளோ ஏர்டெல், ஸ்டார், அப்புறம் ஹாட்ஸ்டார், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்காரு. அது வந்து இதுக்கும் வந்து இருந்துட்டு போகிறாரு. அடுத்து ஓ காட், நான் எவ்வளோ சொன்னாலும் இவர் வந்து கேட்கவே மாட்டுறாரு.
இன்னைக்கு சொல்லி பார்க்குறேன். ஸோ அடுத்து பாருங்க, யூனியன் மினிஸ்டர் சர்பானந்த சோனாவால் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு இனாகரேஷன் வந்து பண்ணுறாரு. என்ன ஆஃபீஸ் அப்படின்னா ஆஃபீஸ் போர்ட்டல் ஆஃப் TCIM and H அப்படின்றது வந்து ஏற்படுது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ஃபார்மோஃபியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபார்மோஃபியா கமிஷன் ஃபார் இந்தியன் மெடிசன் அண்ட் ஹோமியோபதி, இந்தியாவோட ஹோமியோபதியை அதிகப்படுத்துறது, அதான் வந்து PCIM அப்படின்னு சொல்லி சொல்றது. ஃபார்மோஃபியா கமிஷன் ஆஃப் இந்தியன் மெடிசன் அண்ட் ஹோமியோபதி அப்படின்றத வந்து இனாகரேட் பண்றாரு. இதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் போர்ட்டல் விதமா வந்து இது பண்றாங்க. சரியா, ஒரு ஆன்லைன் போர்ட்டல் மூலமா ஒரு ஆஃபீஸ் மூலம் நீங்க என்ன பண்ணலாம், ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது, உங்களுக்கு தேவையான கைடன்ஸை வந்து பெற்றுக்கிறது எல்லாமே இது மூலம் வந்து கொடுக்கப்படுது. அண்ட் ஈரான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த கைபார் அப்படின்ற ஒரு நியூ ஜென்ரேஷன் பலாஸ்டிக் மிசைலை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் ஃபயர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு 4th ஜென்ரேஷன் சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைலாக வந்து பார்க்கப்படுது. அவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராம்சார் அதாவது பலாஸ்டிக் மிசைல் அப்படின்றது இருக்குல்ல, அதோட ஒரு அப்கிரேட் வெர்ஷன், அதோட பேர் என்ன வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைபார் அப்படின்னு சொல்லி அதோட பேர் வச்சு. ஓகே, இது நாங்கள் வந்து ரீசெண்டாக டெஸ்ட் ஃபயர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இது வந்து எதுக்காக காமமரேட் பண்ணுறது அப்படின்னா அவங்களுடைய லிபரேஷன் 41வது ஈரானோட லிபரேஷனை வந்து காமமரேட் பண்ணுற விதமாக 1982 அவங்க வந்து லிபரேஷன் அப்படின்றது வந்து பெற்றுக்கொண்ட ஒரு காரணத்தினால் இவங்க வந்து இது பண்ணுறாங்க. சரிங்களா, ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து எந்த பிளேஸில் வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா அல் அம்சா மோக்சுக் அப்படின்ற ஒரு பிளேஸ், அதாவது ஓல்டு ஜெருசலம் பிளேஸில் வந்து இருந்தது. சரியா, அண்ட் இதெல்லாம் நீங்கள் படிக்கவே வேணாம் மக்களே, ஷாராக வந்து இதெல்லாம் நீங்கள் நெக்லெக்ட் பண்ணிடலாம். ஏன்னா நியூ டைப்ஸ் ஆஃப் ஸ்பீசஸ் வந்து நீங்கள் படித்தாலும் அது வந்து மறந்து போயிடும். ஸோ இருந்தாலும் சொல்கிறேன், அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து இந்த ஹெமட்டோஃபசஸ் பக்கா மலைனஸ் அப்படின்றது வந்து கண்டறியப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த பாகமலை அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறது, அதனால அந்த பேரை இங்கே வச்சுட்டாங்க. இது ஒரு டைப் ஆஃப் பள்ளி மக்களே, இந்த மாதிரி ஒரு விதமாக வந்து இந்த பள்ளி வந்து இருக்குது. இதெல்லாம் படிக்க வேணாம், ஷாராக வந்து இது வந்து எக்ஸாம் வந்து யூஸ் ஆகுது. அண்ட் இம்பார்ட்டன்ட் டே இன்டர்நேஷனல் மிஸ்ஸிங் சில்ட்ரன் டே அப்படின்றது வந்து மே 25 வந்து செலிப்ரேட் பண்ணப்படுது. ஸோ இந்த வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இன்டர்போல் அப்படின்றவங்க வந்து இருக்காங்களா, இன்டர்நேஷனல் போலீஸ், அவங்க என்ன பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்ஸிங் சைல்டை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு DNA அப்படின்ற ஒரு ஃபார்ம் மூலம் வந்து மிஸ்ஸிங் சைல்டை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து கொடுத்தாங்க. அண்ட் வேர்ல்டு தைராய்டு டே, இந்த மாதிரி தொண்டையில் வந்து ஏற்படக்கூடிய வீக்கம் தான் தைராய்டு அப்படின்னு அழைக்கப்படுது. அதற்கான டே மே 25 அனுசரிக்கப்படுகிறது. அதாவது ஒரு சின்னதாக இருக்கும்போதே அதோட சிம்டம்ஸ் எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னா தைராய்டு வந்து ஒரு ப்ராப்பர் ஆக்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா AIFF டிக்ளேர்ஸ் த PK பானர்ஜி பர்த் ஆனிவர்சரி எஸ் AIFF கிராஸ் ரூட் டே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஆல் இண்டியா ஃபுட்பால் ஃபெடரேஷன் அப்படின்றவங்க வந்து த லெஜண்ட் அப்படின்னு அழைக்கப்படலாம். ஃபுட்பாலோட ஒரு ஐகான், இந்தியாவில் பிறந்தவர் பிரதீப் குமார் பானர்ஜியோட ஹானர் பண்ணுற விதமாக அவருடைய பர்த் ஆனிவர்சரி, அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா 23 ஜூனில் வந்து பிறந்தார். அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஜூன் 23 23rd ஜூனை த AIF, அதாவது ஆல் இண்டியா ஃபுட்பால் ஃபெடரேஷன் கிராஸ் ரூட் டே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெங்காலில் வந்து சேர்ந்தவர், ஜல்பைகுரி அப்படின்ற வெஸ்ட் பெங்காலில் வந்து பிறந்தவர். ஸோ அப்போ நேஷனல் டீமில் வந்து இவர் எப்போ விளையாண்டுருக்காரு அப்படின்னா 1955 வந்து விளையாண்டுருக்காரு. ஓகே, 19 ஏஜில் இவர் வந்து இறங்கி கலக்கிருக்கிறாரு. த்ரைஸ் கப் வந்து இவர் வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. கோலாலம்பூர் மலேசியா கப்பு, சில்வர் கப்லாம், அப்பெல்லாம் சில்வர், இந்த மாதிரி நிறைய கப்பை வந்து இது பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி ரியோ ஒலிம்பிக் அப்படின்றது ரோம் ஒலிம்பிக் 1960 நடைபெற்றதில் இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா டீம் கேப்டனாக இருக்கிறார். ரொம்ப ரொம்ப முக்கியம், இது எல்லாமே கேட்பாங்க, இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மெர்டெங்கா கப் அப்படின்றத வந்து கோலாலம்பூரில் வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் வந்து இவருக்கு வந்து சில்வர் மெடலை வந்து வின் பண்ணி கொடுத்தாரு 1959. அண்ட் 1964 பிரான்ஸ் மெடலை வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதையும் நீ வச்சுக்கோங்க. அதே மாதிரி 1960 ரோம் ஒலிம்பிக்ல இவர் கேப்டனாக இருந்திருக்கிறார். நோட் பண்ணிக்கணும், குறிப்பிடத்தக்கது. ஓகே, நிறையா விஷயங்கள் இவர் வந்து பண்ணியிருக்காரு. அண்ட் ஸ்டேட் நியூ தமிழ்நாடு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்றவங்க வந்து டேரெக்டாக வந்து சிங்கப்பூர் அப்படின்ற ஒரு கண்ட்ரியோட டைப் வந்து வச்சுக்கிறாங்க. இது மெயினாக எதுக்காக அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கான்க்ளேவ் வந்து அதிகப்படுத்துறதுக்காக மட்டும்தான். ஓகேவா, ஸோ அண்ட் தென் பாருங்க, ஜஸ்டிஸ் எஸ் வித்யாநாதன் அப்படின்றது வந்து ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்து அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். இவர் யாரை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸாக வந்து இருந்த டி ராஜா அப்படின்றவரை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு இப்போ யார் வரா அப்படின்னா வைத்தியநாதன் அப்படின்றவர் வந்து அப்பாயின்ட் செய்யப்படுறாரு.
இவருடைய அப்பாயின்மெண்ட் வந்து யாரால கொடுக்கப்படுது அப்படின்னா திரௌபதி முர்முவால கொடுக்கப்படுது. எந்த ஆர்டிக்கல் மூலம் கொடுக்கப்படுது? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் மக்களே. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் வந்து எப்படி அப்பாயிண்ட் பண்ணப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 223 மூலம் தான் அப்பாயிண்ட் செய்யப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆர்டிகல் 223 மூலம் தான் இவங்க வந்து அப்பாயிண்ட் செய்யப்படுறாங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் ஒன்னொன்னா ஒரு மக்களே. ஸோ அவ்வளோதான். இட்ஸ் ஆல் மக்களே. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். உங்களுக்கு ஏதாவது டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா _பண்ணி அப்படின்னு இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிச்சு விடுங்க மக்களே. தேங்க்ஸ் லாட். தேங்க்யூ ஸோ மச்.